வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், கிசான்கிங் டிராக்டர் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. டுடே நம்ம சேனலுக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்க டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா 834 டிராக்டர் தான் நமக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சிவராஜ் அந்த டிராக்டர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகும். நம்ம பார்த்துட்டு இருக்க டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா 2017 மாடல் சிங்கிள் ஓனரு. இந்த டிராக்டரோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னாக்கா புதுக்கோட்டை மாவட்டத்தில் டிராக்டர் இருக்குது. டிராக்டரோட உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா டாப்பும் ஊக்குப்பட்டும் இன்ஜினோட வந்திருக்கும். இந்த டிராக்டர் நீங்கள் பார்க்கணுன்னா புதுக்கோட்டை மாவட்டம் தான் பார்க்கணும். இந்த டிராக்டரோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 3,75,000 சொல்லியிருக்காங்க. இது வந்து பிக்சட் இல்லை, வாங்க பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வேணுங்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் kissanking.com லிங்க் இருக்குது. அந்த லிங்கை ஃபாலோ பண்ணிவிட்டு கான்டாக்ட் பண்ணி பேசிக்கிட்டு வந்து பாருங்கள். மார்க்கெட்டில் என்ன விலை இருக்கோ அதை அனுசரித்து வாங்கிக்கிறங்க. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு நல்ல டிராக்டரோட வீடியோவில் சந்திப்போம்.